I was just looking at this bike, it's been a bit weird. And on the one charge, it was 75 kilometers per one claim, and 1 hour charge, 80% of the battery full. It's an Indian startup. So, welcome back to the channel, everyone. This is your boy Sakrish, back with the yet another vlog. And in where we are going now, and I'm gonna book a test ride for this Ather battery bike. And I'll test ride because it's been. So I just want to test ride this bike and want to check how this performs, because they are climbing up to 75 kilometers on a full charge and 1 hour 80% of the battery full. I really don't know how it's gonna work, so let's go and check it out and let's get the day started. So finally we reached to Ather Energy, and today we have this cute fellow. He's gonna be my cameraman for the day, so I'll show you the bike. And this is the battery of the bike. I think this is a lithium battery. I think so. Intelligent energy battery. Yes, this is a lithium ion battery, 48k volt. And 3 years of unlimited. So, either you can pause it and just can read it. And this is the motor. So, bike on this summer compatibility because. 75 kilometers per hour and eco mode, ride mode like 65 and sport mode like 55 kilometers. So these are three modes that they give. So sports, ride and eco mode. Top speed up to 80 kilometers and acceleration of 40. And the price of the bike is like 1,43,000 something. So we're gonna meet some executives and we're gonna talk about this. Before that, I'm going to test drive. You have test drive, right? So is it available? So what are the documents that you have to give? License that enough, right? Okay, so can I take the test drive? Yeah, so we'll go for the test drive now. So what is your feeling, Macha, about this bike? So come, we'll go and take the test drive, and bikes are so the bikes are ready, and that's going to be the test drive bikes. So let's go and test drive it. One more thing, this is the power, la? And this is like power, and it's not charge for the vandi ki. So the power socket, super. So vandi test drive for bro, boot up your mandra. And they have enough space for the boot. For full size helmet, ekla la idla. 22 liters of boot. So helmet cap ungu rangi na man photo ko mandela. பிரிச்சு போடுறா அன்எஜுகேட்டட் ஃபெலோ பிரியாத ஹெல்மெட் அவங்களே கொடுத்துறாங்களா அது கோயிங் ஃபார் அ ரைட் நவ் பாடா இஸ் இட் ஸ்டார்டட் No sound so far. Sound? ஒரு வண்டி ஓடுற மாதிரியே தெரியலடா.
didn't expect this to happen, but வீட்டில் போர் அடிச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துட்டு. ஸோ வி வெண்ட் ஃபார் த ரைட். சிட்டியில் ஆக்சுவலாக வண்டி ஆனில் இருக்கானு இல்லையான்னு தெரியல. தேங்க்ஸ்ண்ணா. வண்டி ஆனில் இருக்கா இல்லையானே தெரியல. வாட் இஸ் யர் எக்ஸ்பீரியன்ஸ் மிஸ்டர் சதீஷ் ராவ்? மச்சான் நீ இருட்டா தெரியுற மச்சான். ஆ சொல்லு. Quite exciting to drive. This can't be described in words. The pull is really awesome, Anna. I didn't expect that much pull. பட் சவுண்ட் எதுவுமே இல்லை. வண்டி சவுண்ட் இருக்கும், பெல்ட் நாய்ஸ். அந்த பெல்ட் நாய்ஸ் அவ்வளோவா இல்லை கண்டிப்பாக. வண்டி ஆனில் இருக்கா இல்லையானே தெரியல எங்களுக்கு எல்லாருமே. தட்ஸ் எக்ஸாக்ட்லி வை வி ஹேவ் அ இன்ஜின் அண்ட் த மோட்டார்ஸ். அண்ட் மோர் ஓவர் இட் இஸ் அன் இந்தியன் ஸ்டார்ட் அப் ரைட்? இட்ஸ் அ பெங்களூர் பேஸ்ட் ஸ்டார்ட் அப். ஸோ கேம் இஸ் ஐடியா ஆக்சுவலி. ஓகே, த சிஇஓஸ் ஆஃப் த கம்பெனி ஆர் தருணன் ஸ்வப்னி. தே ஆர் ஆக்சுவலி ஐஐடி மெட்ராஸ் அலுமினை. ஸோ த பேட்ரி பேக் யூ சி ஓவர் தேர் காட்டுறேன், இட்ஸ் அ லித்தியம் அயன் பேட்ரி பேக். ஸோ லித்தியம் அயன் பேட்ரி அப்படின்னாக்கா இட் வி இந்த ஃபார்மோஸ் செல்ஸ் நம்ம ரிமோட்டில் போடுறோம்ல, அந்த மாதிரியான சின்ன சின்ன சிலிண்டிகல் செல்ஸ் தான். ஸோ அது மட்டும் இல்லை, பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் தேர் ஆர் ஃபியூ மோர் வெஹிக்கல்ஸ் ஆல்சோ. லைக் தேர்ஸ் அன்எம்எஸ் சிஸ்டம், ஸ்டெபிலைசர் மாதிரி, இட்ஸ் லைக் அ ஸ்டெபிலைசர் விச் வில் ஸ்டெபிலைஸ் த கண்டிஷன்ஸ் ஆஃப் த பேட்டரி பேக். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் இருக்கு. ஆக்சுவலாக எனக்கு பேட்ரின்னு சொல்லிட்டு என் டக்கு நானுமே ஓகே இட் வில் லைக் சம்திங் அவள் டெஸ்ட்லாம் மாதிரி இருக்கும் ஓகே அப்படின்னு நான் ஐடியா பண்ணேன். பிகாஸ் தேர் த ஒன் இன்ட்ரடியூஸ் லித்தியம் சார்ட் ஆஃப் பேட்டரி ஸ்கீம்ல. இது நம்ம ஏன் ஃபுல்லி பேட்டரி ஃபுல்லி எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸ் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த பெரிய பிளஸ் இந்த வெஹிக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டர் அண்ட் பேட்டரி அது மட்டும்தான். ஸோ மோட்டரை பவர் பண்ணுறது பேட்டரி தான் பியூர்லி. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் த்ராட்டில் பண்ணும்போது மோட்டர் சுற்றுறதுக்கு இட் கெட்ஸ் பவர் ஃப்ரம் த பேட்டரி பேக். ஸோ இட்ஸ் 2.4 kWh பேட்டரி. அங்கேருந்து பவர் இழுக்கும், மோட்டர் சுற்றும் போது அந்த ரொட்டேஷனை அது எப்படி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது டயரில் அப்படின்னாக்கா, வி ஹேவ் அ டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம். எனி பேட்டரி அதோட பவர் எடுக்க ட்ரை பண்ணுதா? லைக் நம்ம நார்மலாக தெரியும் சயின்ஸ், லைக் ஏதாச்சும் ஒரு இப்போ வீல் சுற்றுதுன்னா அதுலேருந்து வெதர் பேட்டரி இஸ் ரீசார்ஜபிள். There is something called the regen, regenerative braking அப்படின்னு ஒன்று இருக்குது. பட் இட் இஸ் வெரி மினிமல் இன் ஆர் வெஹிக்கிள். ஸோ நீங்கள் சொல்கிறது வந்து டைனமோ, அந்த எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறீங்க. நம்ம சைக்கிள் ஓடும் போது டைனமோ லைட் ஏரியும். ஸோ அதெல்லாம் வந்து சின்ன சின்ன பேர். ஸோ ஒரு லைட் ஏரிய வைக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ அந்த லெவல் ஆஃப் ஒரு மேனுவல் பவரை வச்சுட்டு இட் கேன் பி கன்வெர்ட்டட் இன்ட்டு அன் எலக்ட்ரிக் பவர் அண்ட் லைட் பண்ண வைக்கலாம். நம்ம வண்டியை பொறுத்த வரைக்கும் தேர் இஸ் டெஃபினெட்லி சம்திங் கால்டு ரீஜன். ரீஜன்றது ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி, இட்ஸ் கமிங் அப் இன் த ஃபியூச்சர். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரேக் பிடிக்கும்போதோ இல்லை டீசலரேட் பண்ணும்போது, டீசலரேட்னா ஆக்சலரேட் அண்ட் டீசலரேட். ஸோ டீசலரேட் பண்ணும்போதோ வந்து உங்களுக்கு வந்து மோட்டர்லேருந்து திரும்பி பேட்டரிக்கு கொஞ்சம் பவர் போகும். ஓகே. ஸோ டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் யுவர் லைசன்ஸ், ஆர்சி புக், இன்சூரன்ஸ். ஆஸ் யூ நோ இட்ஸ் அ பேப்பர்லெஸ் கம்பெனி அண்ட் வி ப்ரமோட் பேப்பர்லெஸ் எக்கானமி. ஸோ நீங்கள் எது எந்த விதமான பேப்பர்ஸுமே கேரி பண்ண வேணா, யூ ஜஸ்ட் ஹேவ் டு கிளிக் பிக்சர்ஸ் ஆஃப் தெம், சென்ட் டு த டேஷ்போர்ட். அதுவும் ஆப் மூலமாக நீங்கள் பண்ணலாம். ஸோ டேஷ்போர்ட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐ டேக் யூ த்ரூ தட். நீங்கள் பார்க்கும்போது யூ கேன் ஸ்டோர் அப் டு 7 ஃபோட்டோகிராஃப்ஸ், உங்கள் லைசன்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் லைசன்ஸ், பைக்கோட இன்சூரன்ஸ். இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன், வாட் இஸ் த ப்ரைஸ்? பட் ஓகே ஐ டெல் யூ, இட்ஸ் 1.22 lakhs. இட்ஸ் 1,22,224 rupees ஆன் ரோட், இன்க்ளூசிவ் ஆஃப் எனிதிங் அண்ட் எவ்ரி திங். ஸோ வெஹிக்கிள் கூட சேர்ந்து யூ வில் கெட் யுவர் ஹோம் சார்ஜிங் பாயிண்ட் ஃபார் ஃப்ரீ, யுவர் யூ கெட் 2 helmets ஃபார் ஃப்ரீ. தெர் இஸ் சம்திங் கால்ட் அன் ஏத்தர் ஒன் சப்ஸ்கிரிப்ஷன், ஏத்தர் 1360 சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. பைக் இஸ் கம்ப்ளீட்லி ஃபார் சிட்டி ரைடிங், இட் இஸ் த பெஸ்ட். இட்ஸ் அன் அர்பன் கம்யூட்டர். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சார் ஷேரிங். இவ்வளோ பெரிய இன்ஃபர்மேஷன் சொன்னது ரொம்ப நன்றி.